ஹாய் ஹலோ திஸ் இஸ் தரசாஸ் கிராண்ட் கிச்சன். இப்போ வந்து நான் என்ன செஞ்சு காட்ட போகிறேன் அப்படின்னா, நைட்டு டின்னருக்காக செய்கிறோம். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் செஞ்சு காட்ட போகிறேன் நான். இப்போ வந்து எக்கை போட்டு ஒரு 2 எக்கு போட்டுக்கிறேன். இதை வந்து 2 எக்கையும் நான் வந்து கிண்டிக்கிறேன். இப்போ ரொம்ப கிண்டி விட வேணாம், பொடியாக்கிட வேணாம். இப்போ வந்து நான் வந்து சிக்கன் வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கேன், மிளகாத்தூள் போட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிடுவோம். எக்கும் சிக்கனும் ஒன்றா சேர்த்து நல்லா குக் பண்ணிடுவோம். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்ச பூண்டும் இஞ்சியும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பூண்டு இஞ்சியும் நல்லா இதில் வெந்துருச்சு. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்ச கேரட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கேரட்டையும் நல்லா கிண்டியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து வெங்காயத்தையும் கேப்சிகமாக ஆட் பண்ணிக்கிறேன் நான். கேப்சிகம் வெங்காயம் வந்து ரொம்ப குக் ஆகக்கூடாது. கேரட்லாம் கொஞ்சம் குக் ஆனால் நல்லாயிருக்கும். கேப்சிகம் ஆனியன் வந்து குக் ஆகக்கூடாது, ரொம்ப கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சோயா சாஸ் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் லைட் சோயா சாஸாக வாங்குங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு கலரு சேஞ்ச் ஆகாது, ரைஸோட கலரு. அதனால் சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் பாஸ்மதி ரைஸ், அதாவது நான் வந்து ஒரு 75% தான் குக் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மீதி வந்து ஏன்னா நம்ம பாஸ்மதி ரைஸில் தான் உடஞ்சி போயிடும், அதனால் ஒரு 75% கொஞ்சம் ரைஸாக இருக்கிற மாதிரியே பார்த்துங்க உதிரியா. இப்போ இதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிண்டி விட்ருவோம். ரைஸு, சிக்கன், எக்கு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா கிண்டி விடுவோம். அவ்வளோதான், எல்லாமே ஒன்று சேர்ந்து கிண்டி விட்டாச்சு. நம்மளோட சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து இது வந்து நான்வெஜ் சாப்பிடாதவங்களா இருந்தீங்க அப்படின்னா, வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சிக்கனையும் எக்கையும் அவாய்ட் பண்ணிடுங்க. அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வெஜிடபிள்ஸ் மட்டும் போட்டு கிண்டுங்க. சோயா சாஸ் வாங்கும்போது டார்க் வாங்கிடாதீங்க. டார்க் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிரும். உங்களுக்கு இந்த மாதிரி கலர் கிடைக்காது. இல்லைன்னா எப்படி கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு டார்க் ஒரு ஸ்பூன் ஊற்றினாவே என்ன ஆயிரும், ஒரு மாதிரி ரொம்ப டார்க் ஆயிரும். அதனால் நீங்கள் கடையில் கேட்டு வாங்கும்போதே நீங்கள் லைட்டுன்னு கேட்டு வாங்குங்க. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஹோட்டலில் உள்ள கலருக்கு வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அன்டில் தென், திஸ் இஸ் தெரசாஸ் கிராண்ட் கிச்சன். தெரசா, பாய்.